வணக்கம், நான் உங்கள் அனிதா சர்வ் கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி சுவையான மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு அழாக்கு, அதாவது ஒரு டம்ளர் அளவு நான் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை உளுந்து. இது கோபுரமாக தான் நான் போட்டிருக்கேன், தலை வெட்டலை. இது நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டே இருக்கும்போதே நம்ம இது கூட நான் ஒரு 15லேருந்து 20க்குள்ளே இருக்கும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதையும் இதிலேருந்து போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையும்